தொடர்ந்து பல பதிவுகள்ல சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள், சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மருந்துகள பத்தி நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெரும்பாலும் இரவு நேரத்துல நெறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இது அவர்களுக்கு மட்டும் இல்ல, வீட்ல இருக்கக்கூடிய எல்லாருமே தூக்கத்தை கலைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த குறட்டை சாதாரண ஒரு விஷயமா? எதனால இது ஏற்படுது? குறட்டை தானங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறலாமா? இதற்கான சிகிச்சைகள் கட்டாயம் நம்ம எடுக்கணுமா? எதனால இந்த குறட்டை ஏற்படுது? இத பத்தி எல்லாம் பார்க்கலாம். முக்கியமாக நிரந்தரமாக இந்த குறட்டை பிரச்சனைக்கான தீர்வுகள் என்னென்ன அப்படின்றத நம்ம நார்மலா சுவாசம் நடைபெறுது. இந்த ஏர் பேசேஜ் வழியா, ஸோ சுவாச பாதை வழியாக நமக்கு ஆக்சிஜன் நுரையீரலுக்குள்ள போகுது. ஆனா தூங்கும்போது மட்டும் என்னங்க நடக்குது? எதனால இந்த சவுண்ட் ஏற்படுது? இதனால பல வருஷமா என் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி குறட்டை பிரச்சனை இருக்கிறதுனால பல வருஷமா நான் தூங்காம இருக்கேன். அதே மாதிரி இப்போ பெண்களுக்கும் நிறைய பேருக்கு இந்த ஸ்னோரிங் ப்ராப்ளம் எப்படி நம்ம சரி செய்யலாம்? முதல்ல நமக்கு சுவாச பாதையில ஏதாவது அடைப்பு இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கான வழிமுறைகளை நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப நாளா உங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கு, ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல ப்ராப்ளம் இருக்கு, ஆஸ்மாவோ இல்லை வீசிங் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா அதற்கான சிகிச்சைகளை நம்ம எடுத்துக்கணுங்க. இதை தாண்டி வேறு என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல்கம் டு நித்யாஸ் வாரம், where ancient Siddha tradition meets modern healing. Experience the difference. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். தொடர்ந்து பல பதிவுகளில் சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள், சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மருந்துகளை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரும்பாலும் இரவு நேரத்தில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இது அவர்களுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே தூக்கத்தை கலைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. கண்டிப்பாக இப்போது கண்டுபிடிச்சிருப்பீங்க, கரெக்ட் தாங்க. குறட்டை பிரச்சனை, ஸ்னோரிங் அப்படின்னு சொல்கிறோம். இந்த குறட்டை பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது நம்ம ஒரு கேலியாக அவங்கள கிண்டல் செய்வோம். என்னப்பா இப்படி குறட்டை விடுற, உன்னால் தூக்கமே போச்சு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த குறட்டை சாதாரண ஒரு விஷயமா? எதனால இது ஏற்படுது? குறட்டை தானங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறலாமா? இதற்கான சிகிச்சைகள் கட்டாயம் நம்ம எடுக்கணுமா? எதனால இந்த குறட்டை ஏற்படுது? இதை பற்றி எல்லாம் பார்க்கலாம். முக்கியமாக நிரந்தரமாக இந்த குறட்டை பிரச்சனைக்கான தீர்வுகள் என்னென்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவாக இந்த குறட்டை அப்படின்னு சொல்கிறது பகல் நேரத்தில் நம்ம ப்ரீத் பண்ணுறோம், நார்மலாக சுவாசம் நடைபெறுது. இந்த ஏர் பேசேஜ் வழியாக, ஸோ சுவாச பாதை வழியாக நமக்கு ஆக்சிஜன் நுரையீரலுக்குள்ளே போகுது. ஆனால் தூங்கும்போது மட்டும் என்னங்க நடக்குது? எதனால இந்த சவுண்ட் ஏற்படுது? இதனால பல வருஷமா என் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி குறட்டை பிரச்சனை இருக்கிறதுனால பல வருஷமா நான் தூங்காம இருக்கேன். அதே மாதிரி இப்போ பெண்களுக்கும் நிறைய பேருக்கு இந்த ஸ்னோரிங் ப்ராப்ளம் இருக்குங்க. ஸோ சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, டாக்டர் நான் பகல் எல்லாம் நல்லா நான் வேலை பார்க்குறேன், இரவு நேரத்தில் எனக்கு ரொம்ப டயர்டாகி நான் தூங்க ஆரம்பிச்சிடறேன், எனக்கே தெரியல நான் குறட்டை விடுறேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு. இப்போது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இது ஏற்படுறதுக்கான காரணம் என்ன? ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா, இந்த ஏர் பேசேஜ் நம்மளுடைய சுவாச பாதைக்கு இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய தசைகளில் ஏற்படக்கூடிய ஒரு ரிலாக்ஸேஷன், தளர்வு. தூங்கும்போது நம்ம எப்படி நல்லா ரிலாக்ஸாக தூங்குவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் உடல் முழுவதும் இருக்கக்கூடிய தசைகள் நமக்கு தளர்வடைய ஆரம்பிக்கும். ஸோ ஓய்வாக இருக்கக்கூடிய நேரம் அப்போது ஏர் பேசேஜ் சுற்றி இருக்கக்கூடிய தொண்டை பகுதியிலையோ இல்லை நம்மளுடைய கண்ண பகுதியிலையோ இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய மசில்ஸ் நமக்கு ரிலாக்ஸ் ஆகிறதுனால சுவாச பாதையில் கொஞ்சம் அழுத்தம், அப்ஸ்ட்ரக்ஷன் ஏற்படுது. கொஞ்சம் சின்னதாக ஒரு தடை ஏற்படுது, அடைப்பு ஏற்படும் போது காற்று அது உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படுது. அப்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, அழுத்தி காற்றை உள்ளே இழுக்கும்போது ஏற்படக்கூடிய அதிர்வுகள் அப்படின்னு சொல்லலாம். அதனால அது சவுண்டாக குறட்டையாக நமக்கு வருதுங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா, ஏற்கனவே ஆஸ்மா, வீசிங் மாதிரி ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நமக்கு சுவாச பிரச்சனைகள், காற்று உள்ளே இழுக்கும் போதே நமக்கு ரொம்ப சிவியராக இருக்கிறதுனாலையும் குறட்டை பிரச்சனை வருது. ஒரு சிலருக்கு இந்த லாரிங்ஸ் சொல்லக்கூடிய தொண்டை பகுதியில் நாக்கோட அடிப்பகுதி நம்மளுடைய ஏர் பேசேஜ் மூடுற மாதிரி, ஸோ தளர்ந்து பின்னோக்கி தள்ளப்படுது. அப்பயும் நமக்கு குறட்டை மாதிரியான பிரச்சனைகள் வருது. இதை தாண்டி இன்னும் யார் யாருக்கெல்லாம் குறட்டை பிரச்சனை வரலாம்? ஸோ ஏஜ்டு பீப்புள், வயதானவர்களுக்கு ஏற்படலாம். அடட நீங்கள் வேறங்க, இப்போ எனக்கு ஏஜே 30 தான் ஆகுது, ஆனால் நான் 5 வருஷமாக குறட்டை பிரச்சனை இருக்கே எனக்கு அப்படின்னு சிலர் சொன்னீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி நம்ம தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் தளர்வடைகிறதுனா கூட இருக்கலாம். ஸோ ஏஜ் ஒரு ரீசன். இன்னொன்று ஆண்களுக்கு அதிகமாக
பெண்களை கம்பேர் பண்ணும்போது ஆண்களுக்கு அதிகமாக இது ஏற்படுது. ஒபிசிட்டி ஒரு முக்கியமான காரணங்க. உடல் பருமன். சரிங்களா? இந்த உடல் பருமன் அதிகமாயிட்டே இருக்கு இல்லைங்களா? உடல் பருமனாக இருக்கக்கூடியவங்களுக்கு அதுவும் முகத்துல இந்த டபுள் சின் ப்ராப்ளம்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. அந்த மாதிரி நமக்கு தசைகள் அதிகமாகி அதனாலேயும் தளர்வு ஏற்பட்டு நமக்கு இந்த பிரச்சனை வருது. குரட்டை பிரச்சனை வருதுங்க. அதற்கு அடுத்ததாக இந்த ஆல்கஹால், ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கிறவங்க, ரொம்ப வருஷமா நான் வந்து ஆல்கஹால் எடுக்கிறேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்குமே இந்த குரட்டை பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இது எல்லாமே ஒரு ரீசன். இன்னொன்று அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே ரொம்ப குறைவாக இருக்கிறவங்க, ஏதாவது மெடிசன்ஸ் எடுக்கிறவங்க, தொடர்ந்து பல வருஷமாக மருந்துகள் எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த குரட்டை பிரச்சனை ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குங்க. இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? முதல்ல நமக்கு சுவாச பாதையில் ஏதாவது அடைப்பு இருக்குது, பிரச்சனைகள் இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கான வழிமுறைகளை நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்குது, ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டில் ப்ராப்ளம் இருக்குது, ஆஸ்மாவோ இல்லை வீசிங் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா அதற்கான சிகிச்சைகளை நம்ம எடுத்துக்கணுங்க. இதை தாண்டி வேறு என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளாக உடல் எடையை குறைக்கிறதுக்கு முக்கியமாக அந்த முகத்திலும் கழுத்திலும் இருக்கக்கூடிய தளர்வடைந்த தசைகள் இறுக்கமடைவதற்கான பயிற்சிகளை நம்ம செய்யணும். இப்போ இதிலே வந்து சில ஃபேஷியல் எக்ஸசைஸ், ஃபேஷியல் மசாஜ் எல்லாம் இருக்குது. இதை நம்ம ட்ரை பண்ணணும். மசாஜ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சித்த மருத்துவத்தில் நிறைய தைல வகைகள் இருக்குது. இதில் முக்கியமாக ஸ்தான தைலம் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். இந்த ஸ்தான தைலம் பொதுவாக எதுக்குன்னா தளர்வடைந்த தசைகளை இறுக்கமடைவதற்கான ஒரு முக்கியமான தைலம். ஸோ இது பொதுவாக அடிவயிற்று பகுதியில் நிறைய பேருக்கு பிரஸ்ட் சாகிங் இருக்குது, இல்லை நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய தசைகள் தளர்வடைஞ்சிருக்கு, அது எல்லாமே இறுக்கமடையணும் அப்படின்னா இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த தைலம் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தளர்வடைந்த தசைகள் இறுக்கமடைய ஆரம்பிக்கும். அப்போது நமக்கு இந்த குரட்டை பிரச்சனை தீருங்க. ஒரு பக்கமாக நம்ம திரும்பி படுத்துக்கலாம். ஸோ லெஃப்ட் சைடு, அதுக்காக தான் சொல்லுவாங்க, சாப்பிட்டு நீங்கள் இரவு நேரத்தில் தூங்கும்போது இடது பக்கமாக திரும்பி படுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ இடது பக்கம் திரும்பி படுக்கும்போதும் கொஞ்சம் நமக்கு ஏர் பேசேஜில் ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் இருக்கும். இப்போ தொடர்ந்து நமக்கு வந்து இந்த சுவாச பாதையில் பிரச்சனைகள் இருக்குன்னா அதற்கான சிகிச்சைகளை கண்டிப்பாக எடுக்கணுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வெந்நீரில் இந்த பொடிகளை போட்டு நம்ம குடிக்கணும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, தசைகள் கொஞ்சம் இறுக்கமடைய ஆரம்பிக்கும், ப்ரீத் நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்லீப் ஏப்னியா அப்படின்னு சொல்கிற கண்டிஷன் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதுலேயுமே முக்கியமாக அந்த தடை ஏற்பட்டு வர்றதான் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஏப்னியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது குறைபாடு, அதாவது அந்த ஏர் பேசேஜில் நமக்கு ஒரு நெருக்கம் ஏற்பட்டு உள்ள காற்றே போகாமல் இருக்கிறது. இந்த மூலிகை பொடியை, இந்த சூரணத்தை இரவு நேரத்தில் வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு நம்ம தூங்கும்பொழுதும் நல்லாவே நமக்கு டைஜஷன் ஆக ஆரம்பிக்கும், உடல் எடையும் குறையும், குரட்டை பிரச்சனையும் வராமல் இருக்கும். ஸோ முக்கியமாக முதல்ல இதில் என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சோம்புங்க. சோம்பு ஒரு 100 கிராம் அளவு எடுத்துக்கணும். சிற்றரத்தை 50 கிராம், ஏலக்காய் 50 கிராம் எடுத்துக்கணும். ஸோ இந்த 3 மூலிகையும் ஒன்றாக சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து இரவு மட்டும் நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ தேவை ஏற்பட்டால் இதில் கொஞ்சமாக நம்ம பனங்கற்கண்டு ரொம்ப குறைவாக சேர்க்கணும், அதிக இனிப்பு சேர்க்கக்கூடாது, சேர்த்து இரவு மட்டும் இதை வெந்நீரில் குடிச்சிக்கிட்டே வரணுங்க. அதை தாண்டி காலை நேரத்தில் கொஞ்சம் உடற்பயிற்சி செய்கிறது, நம்மளுடைய கொலஸ்ட்ரால் லெவல் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறது, உடல் எடையை குறைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நமக்கு இந்த குரட்டை பிரச்சனை நிரந்தரமாக குணமாகும். ஸோ பல நாட்களாக பல இரவுகள் நான் தூக்கத்தை தொலைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படுறீங்கன்னா, ஸோ இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. முக்கியமாக சுவாச பயிற்சி, பிராணாயாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுவாச பயிற்சியை செய்யும்போதும் நமக்கு நுரையீரல், அதை சுற்றி இருக்கக்கூடிய தசைகள் வலிமையாக ஆரம்பிக்கும், குரட்டை பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. Welcome to Nitya's Varam, where ancient Siddha tradition meets modern healing. Experience the difference.